ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு புது வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னா யமஹா பிஎஸ்ஆர் i500 கீபோர்டு. சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போர்டு வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா இந்தியன் டோன்ஸ். சரிங்களா? இந்தியன் டோன்ஸ் எப்படி சொல்கிறது, இப்போது நாதாசுரம் எல்லாமே, சந்தூர், அடுத்து பார்த்தீங்கன்னா சித்தார், அப்படி எல்லாமே ரொம்பவே ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. எனக்கு ரொம்பவே வேப்பாக இருக்குது, என்னடா இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா நான் இப்போ தான் இதை புதுசாக பார்க்குறேன். ஓகேவா? இப்போ பார்ப்போம். இப்போ இந்தியன் டோன்ஸ் எப்படின்னு பார்ப்போம், உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கீபோர்டு ஆன் பண்ணதும் ஹார்மோனியம் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஹார்மோனியம் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு இந்தியன் டோன்ஸ் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போது ப்ளே பண்ணுறேன். இப்போ இந்தியன் டோன்ஸ் செமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ நான் இந்த கீபோர்டோட டச் ரெஸ்பான்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன் கீயை, பார்த்தீங்களா? இப்போ அதிகமாக நான் கொஞ்சம் கூட வெலாசிட்டி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நான் அதிகமாக வெலாசிட்டி கொடுக்குறேன். இப்படி சூப்பராக இருக்கா? இப்போது அது ஏன்னா அது வந்து மாடுலேஷன் பட்டன் இதில் இல்லை, அதனால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டோன்ஸ் அவங்களே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பிட்ச் பாயிண்ட் இருக்குது. ஓகே, ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அடுத்த டோன் பார்ப்போம். சித்தர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓகேவா? அவ்வளோ அழகாக இருக்குது. சித்தார் கேட்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு டிஎஸ்பி அப்படின்னு ஒரு எஃபெக்ட் இருக்குது, அதை ஆட் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா? டிஎஸ்பி எஃபெக்ட் ஆட் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், அடுத்த டோன் காமிக்கிறேன் பாருங்கள். நாதஸ்வரம், ஐயோ, இதை கேட்குறதுக்கு எப்படி இருக்குன்றீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், ரொம்ப ஒரு ரியல் ஃபீல் கொடுக்குது, அப்படியே ரியல் ஃபீல். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒன்று ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அந்த ரியலாக எப்படி நாதஸ்வரம் இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் கிடைக்குது ப்ளே பண்ணும்போது. ஓகேவா? இப்போ பாருங்கள், அடுத்த டோன் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ஒரு சித்தார் தான். இப்போ பாருங்க, இதுவும் வெலாசிட்டி பேஸ்டு தான். இப்போ பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. டோன்ஸ் பொறுத்தவரை இந்தியன் டோன்ஸ்லாம் அடிச்சிக்கவே முடியாது, அப்படி இருக்குது. அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து இந்த சைடு வந்து 4 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி எப்படின்னா, இது வந்து ரியாஸ் அப்படின்னா ஹிந்துஸ்தானி மியூசிக் இருக்குல்ல, ஹிந்துஸ்தானி மியூசிக். இது வந்து இந்தியன் போர்டு எல்லாமே நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா, இது வந்து இதை போட்டு வச்சுட்டு அவங்க வந்து தாளம் ரைட்டாக இருக்கான்னு பார்த்துக்குவாங்க. கர்நாடிக் படிக்கிறவங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ரியாஸ் அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாங்.
இதை கிளிக் பண்ணால் சாங் யூசர் ஃபைல் சாங் ப்ளே ஆகும். ஓகேவா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாய்ஸ். அடுத்தது இது வந்து ரிதம் ப்ளே பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா. இப்படி 4 பட்டன் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் ரிதம் காமிக்கிறேன் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்ட்டு. வெயிட் பண்ணி காமிக்கிறேன். இந்தியன் ஹிட்டு தான் இது. இந்தியன் தபையில் இருக்குது, சூப்பராக இருக்குது ரொம்பவே. இப்போ பார்ப்போம் அடுத்தது. மிருதங்கம் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்ப்போம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்து இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நான் இதுவரை எந்த போர்ட்லேயும் பார்த்ததில்லை. இல்லை ட்ராக் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேவா. இப்போ பார்ப்போம். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது அக்கம் மட்டும் ப்ளே ஆகிட்டு இருக்கு. அக்கம் மாத்திரம் பாருங்க. இப்போ இதே நான் ட்ராக் கண்ட்ரோல் பண்ணி காமிக்கிறேன். பேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து ஆஃப் பண்ணுறேன். இப்போ ஸ்ட்ரிங்ஸ் மட்டும் தான் ப்ளே ஆகிட்டு இருக்குது. இப்போ பேஸ் ஆன் பண்ணுறேன். இந்த ட்ராக் கண்ட்ரோல் ஆப்ஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. இது ரொம்ப நான் பார்த்த அளவுக்கு இதுவரை நான் யூஸ் பண்ண எந்த போர்ட்லேயும் நான் பார்த்தது இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, கீபோர்டோட பேக்கில் பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு போர்ட் வந்து சஸ்டைன் பெடல், செகண்ட் போர்ட்டு ஹெட்ஃபோனும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஆம்பிளிஃபையரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இது வந்து மொபைல் இன்புட்டு, மொபைல்லேருந்து பாட்டு அங்கே ப்ளே பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இது வந்து பென்ட்ரைவ். ரொம்பவே ஒரு சூப்பரான ஆப்ஷனுங்க. 10 ரிதம் உள்ளே லோட் பண்ணி வச்சுக்கலாம். போர்டுக்குள்ளே கீபோர்ட்லேயே 10 ரிதம் லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பென்ட்ரைவ் போட்டு கீபோர்டில் ரெக்கார்ட் பண்ண ஃபைலை பென்ட்ரைவில் எடுத்து வச்சுக்கலாம். யூசர் ஃபைல் வச்சுக்கலாம். சாங் நம்மளே ரீட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இது வந்து மிடி கனெக்ட் பண்ணிக்கலாம். லேப்டாப் டு கீபோர்டு அதுக்குள்ள பின்னு தான் இருக்கு பாருங்கள். இதுதான் அந்த மிடி பின்னு. நீங்கள் வந்து கடையில் போய்கிட்டு பிரிண்டர் கேபிள் அப்படின்னு கேட்டில் கிடைக்கும். ஓகேவா. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓகே. அடுத்து என்னென்னா, நம்ம சவுண்டு வந்து டயல் பேடை கொடுத்துருக்காங்க. சூப்பராக நம்பர் அடிச்சுக்கலாம். இல்லை 1 2 3 4 5 6 7 8 9 0. இது மைனஸ் ப்ளஸ். ஓகேவா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அதை விட ஒரு நல்ல ஃபீச்சர் என்ன இருக்குது, ஒரு வீல் மாதிரி இருக்கா, அதை வந்து இப்படி ஒவ்வொன்றா தள்ளிக்கிட்டே வந்தால் சூப்பராக அதாவது நம்ம சவுண்டு மாறிட்டு பாருங்கள். காமிக்கிறேன். இந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம எப்படின்னா பட்டனும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ ஒரு சாங் ஒன்று ப்ளே பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது மாதிரி பியானோட வெலாசிட்டி, பியானோ ப்ளே பண்ணுறது சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள்.
ரொம்பவே ஒரு அருமையாக இருக்குது ப்ளே பண்ணுறதுக்கு. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை செய்து. பாய்.